ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் வெல்கம் டு எங்கள் வீட்டு சமையல். நம்ம இன்றைக்கி ஒரு ரெசிபி வீடியோ பார்க்க போகிறதில்ல, அதுக்கு பதில் நம்மளோட வீட்டு ஃப்ரிட்ஜ் டூர் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவில் நாங்கள் வாங்கியிருக்கிற புதுசாக வாங்கியிருக்கிற டபுள் டோர் ஃப்ரிட்ஜை பற்றி தான் சொல்ல போகிறோம். எங்களோட பழைய ஃப்ரிட்ஜு சாம்சங் ஃப்ரிட்ஜு. அது 200 லிட்டரு கெப்பாசிட்டி தான் உடையது. அது ரொம்ப சின்னதாக இருந்ததுனால தான் நாங்கள் இப்போ இந்த புது ஃப்ரிட்ஜு வாங்கியிருக்கோம். இதில் கம்ப்ரஸருக்கு 10 வருஷம் வேரண்டி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நமக்கு மந்த்லி கரண்ட் சார்ஜ் 21 யூனிட் ஆகும். வாங்க இந்த புது ஃப்ரிட்ஜில் நம்ம ஜாமான்லாம் எப்படி ஸ்டோர் பண்ணியிருக்கிறதுன்னு பார்ப்போம். இப்போ நம்ம ஃப்ரீசரில் என்னென்ன ஜாமான்லாம் வச்சுருக்கோங்கிறத பார்ப்போம். இதுதான் உங்களுக்கு ஐஸ் மேக்கர். இந்த ஐஸ் மேக்கரில் நம்ம தண்ணி ஊற்றி வச்சுட்டு ஐஸ் ஆன பிறகு இப்படி ரொட்டேட் பண்ணிங்கன்னா அது இந்த ட்ரேயில் உங்களுக்கு விழுந்துடும். அதே மாதிரி இந்த பால் இப்போ வெயில் காலமாக இருக்கிறதுனால தயிர் நிறைய தேவையாக இருக்கிறதுனால இது மாதிரி நாங்கள் இப்போ பாலை வாங்கி ஒரு கவர் போட்டு தான் அதை வச்சுருக்கோம். அப்போ தான் நமக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், அளவுக்கு ஒன்றோடு ஒன்று ஒட்டிடும். அதே மாதிரி கீழே ஜாமானை ஸ்டோர் பண்ணியிருக்கிறது பாதாம், முந்திரி, நிலக்கடலை, வேர்க்கடலை அந்த மாதிரி உள்ள ஐட்டமாக தான் ஸ்டோர் பண்ணியிருக்கோம். இதை உங்களுக்கு ஜிப்லாக் கவரில் இப்படி தனித்தனியாக போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணுறதுனால உள்ளது பாழாகாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும் உங்களுக்கு. இப்போ இந்த ஃப்ரீசர் டோரில் என்னென்ன ஜாமான் வச்சுருக்கோன்னு பார்ப்போம். இதில் கசகசா, அதே மாதிரி பிஸ்தா பருப்பு, அதே மாதிரி சில்லி ஃப்ளேக்ஸு, இந்த வெனிலா எசன்ஸ் வச்சுருக்கோம். கீழே அந்த இதில் உங்களுக்கு டொமாட்டோ சாஸு, சோயா சாஸு, அப்புறம் நாட்டு மருந்து கடையில் வாங்குகிற பொடி வகைகளும், அதே மாதிரி சுக்கு அந்த மாதிரி ஐட்டமும் இதில் வச்சுருக்கோம். அதே மாதிரி டூட்டி ஃப்ரூட்டி ஒரு கவரில் போட்டு இதில் வச்சுருக்கோம். ஃப்ரீசருக்கு கீழே உள்ள அந்த கம்பார்ட்மெண்ட்டில் என்னென்ன வச்சுருக்கோன்னு பார்ப்போம். இது இதில் நாங்கள் தயிர் ஊற்றி வச்சுருக்கோம், உரம் ஊற்றி வச்சுருக்கோம். அதே மாதிரி தேங்காவை உங்களுக்கு ஜிப்லாக் கவரில் போட்டு இப்படி உடச்ச தேங்காய் வச்சுருக்கேன். இதில் இஞ்சி, அதே மாதிரி அப்பளம் ஒரு டப்பாவில் போட்டு உள்ளே வச்சுருக்கோம். உங்களுக்கு இதில் இந்த மஸ்க் மெலான் இதெல்லாம் அறுத்து துண்டு ஆகி போட்டு வச்சுருக்கேன் ஜூஸ் போடுறதுக்காக. அதுக்கு அடுத்த ட்ரேயில் பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு நான் மாவு அரைச்சி வச்சுருப்பேன். அதனால் உங்களுக்கு அந்த இதில் மாவு 4 இதாக டிவைட் பண்ணி இதில் 4 பாத்திரத்தில் தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கோம். அதே மாதிரி வாட்டர் மெலான் வாங்கினதை கட் பண்ணிவிட்டு மீதி உள்ளதை அந்த மேலே உள்ள அந்த கவர் போட்டு அதை மூடி வச்சுருக்கோம். அதாவது நமக்கு இந்த ஆர்கனைசிங் பாஸ்கெட்டில் உங்களுக்கு நம்ம மிச்சம் இருக்கிற அந்த சின்ன சின்ன பொருட்கள்லாம், அந்த ரவை, மைதா, புட்டு மாவு இதெல்லாமே உங்களுக்கு மீதி இருக்கிறத நல்லா இந்த மாதிரி ரப்பர் பேண்டு போட்டு தான் அதை இந்த இதில் போட்டு அதை ஸ்டோர் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி 2 இது எல்லாமே க்ராசரி ஐட்டம்ஸ் தான். உங்களுக்கு பட்டை, ஏலக்காய் இதெல்லாமே இந்த மாதிரி கவரில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதில் காய்கறிகள் கட் பண்ண காய்கறி தான் இதில் ஸ்டோர் பண்ணியிருக்கோம். அதாவது சில காய்கறி நீங்கள் வாங்கி அப்படியே ஸ்டோர் பண்ணிங்கன்னா அது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே இருக்காது. அதனால இந்த முருங்கைக்காயெல்லாம் பார்த்திங்கன்னா இப்படி வாங்கி கட் பண்ணி இதை இப்படி மூடி வச்சுருந்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதே மாதிரி மல்லித்தலையும் பார்த்திங்கன்னா நான் அதை க்ளீன் பண்ணி ஒரு காட்டன் டவலில் இப்படி போட்டு இப்படி நல்லா மூடி வச்சிட்டோம்னா உங்களுக்கு எத்தனை நாள் ஆனாலும் அது அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இது கொஞ்சம் ஈரமாச்சுன்னா நீங்கள் வேறு இது மாற்றி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஐட்டம்லாம் இப்படி கீழே வச்சா தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இது காய்கறி ட்ரேங்க, வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஸ்டோர் பண்ணுறது. இதில் இந்த மாதிரி காட்டன் பேக்கில் தான் நாங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். இது எலுமிச்சம்பழம் உங்களுக்கு. அதே மாதிரி தக்காளி, கத்திரிக்காய் அந்த மாதிரி உள்ளதெல்லாம் தக்காளி இதெல்லாம் இந்த போட்டு இந்த இதை நல்லா இந்த ஜிப்பை இது பண்ணிட்டீங்கன்னா அதில் அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும் உங்களுக்கு.
இந்த வெஜிடபிள் ட்ரே வந்து உங்களுக்கு ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால அதை நாங்கள் ரெண்டாக டிவைட் பண்ணி இந்த பொடி வகையெல்லாம் அரைச்ச பொடி வகையெல்லாம் என்ன செஞ்சுருக்கோம், ஒரு கவரில் போட்டு அதை ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டு இதை ஸ்டோர் பண்ணியிருக்கோம் உங்களுக்கு. அதாவது சாம்பார் தூள், மஞ்சத்தூள், அந்த மாதிரி உளுந்து வந்து அரைச்சி வச்சுருக்கோம், கேப்பை, அந்த மாதிரி ஐட்டம்லாம் அதை ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டு இதை ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். அதனால் உங்களுக்கு நல்லா அது ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். டோரில் உள்ள ட்ரேயில் என்னென்ன வச்சுருக்கோன்னு பார்ப்போம். வந்து உங்களுக்கு முட்டை வாங்கி வச்சுருக்கோம் அப்படி. அதே மாதிரி வீட்டில் செஞ்ச நன்னாரி சிரப்பு, இது ரோஸ் சிரப்பு. அடுத்த ட்ரேயில் வந்து பசும்பால் உங்களுக்கு. அந்த பசும்பால், அதுக்கப்புறம் வந்து நெல்லிக்காய், வீட்டில் போட்ட நெல்லிக்காய் தொக்கு, மாங்காய் ஊறுகாய், அதே மாதிரி காம்பெல்லாம் எடுத்த பச்சை மிளகாய் வந்து ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுருக்கோம். அதே மாதிரி கருவேப்பிலை உருவி ஒரு பாட்டில் இப்படி ஸ்டோர் பண்ணிங்கன்னா ரொம்ப நாளைக்கு நமக்கு நல்லாவே இருக்கும். அதே மாதிரி அப்பளம் வெளியே இருந்தால் ஒரு மாதிரி பூசான பிடிச்சது மாதிரி ஆயிரும். அதனால் இதில் வச்சுருக்கோம். கீழே உள்ள ட்ரேயில் பார்த்திங்கன்னா மில்க் பவுடரு, பிறகு ஈஸ்ட்டு, பிறகு வந்து கஸ்டர்ட் பவுடரு, பிறகு குழம்பு மிளகாத்தூள், பிறகு ரெட் சில்லி பேஸ்ட்டு ஒரு இதில் வாங்கி வச்சுருக்கோம். மெயின்டைன் பண்ணுறதுக்கு சில டிப்ஸு தான் இப்போ சொல்ல போகிறோம். இப்போ நீங்கள் ஃப்ரிட்ஜை வந்து ப்ளேஸ் பண்ணதில் பக்கத்துலையோ சைடுலையெல்லாம் செவர் இருந்துச்சுன்னா இப்படி வந்து ஒரு அரை அடி நீங்கள் இடைவெளி விட்டு தான் ஃப்ரிட்ஜை வைக்கணும். அதே மாதிரி நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் கவர் எதுவுமே போடக்கூடாது. அதாவது லெவல் வந்து உங்களுக்கு சரியாக இல்லைன்னா அதை அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் வைக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு கம்ப்ரஸர் வந்து நல்லா ஒர்க் ஆகும். அதே மாதிரி டெம்பரேச்சரை நம்ம செட் பண்ணணும். அதாவது சம்மர், விண்டர், மான்சூன் சீசனில் இந்த டெம்பரேச்சரில் வைத்தா தான் அது நல்லா ஓடுன்னு இருக்கும். அப்படி நான் அந்த மாதிரி செட் பண்ணிங்கன்னா தான் உள்ள பொருட்களும் அந்த மாதிரி கூலிங்கும் இருக்கிறனால ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும் உங்களுக்கு. நம்ம வெளி பாகத்தை துடைக்கணும்னா நல்ல ட்ரையான காட்டன் கிளாத்து, அதே மாதிரி அது வந்து ரொம்ப நைஸாகவும் இருக்கிறத வச்சு தான் நீங்கள் துடைக்கணும். ரொம்ப ரஃப்பானதை வச்சு துடைக்கணுங்கன்னா ஸ்க்ராட்ச் விழுந்துடும். அது வாரத்துக்கு ஒருக்கா லேசாக அப்படி துடைச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி உள்ள துடைக்கணும்னா ஈர துணியில் தான் அந்த ட்ரேயில் உள்ள ஜாமான்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணினீங்கன்னா உங்கள் ஃப்ரிட்ஜ் வந்து எப்போயுமே புதுசு போல் இருக்கும், நல்லாவும் அது ஒர்க் ஆகும். டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறோம். நன்றி, வணக்கம்.